வணக்கம் மக்களை, நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீப திருவிழாவின் 6ஆம் நாள் சனிக்கிழமைங்க. இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா மழைக்கு அலர்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு சொல்லியிருந்தாங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து சாரல் மழையாக பேஞ்சிட்டு வந்துருந்துச்சு. அதேமாரி இப்போ கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் 5 மணி ஆகுது. இப்போ கொஞ்சம் வேகமாக பெய்யுதுங்க மழை. கொஞ்சம் மழை வந்து வேகமாக பெய்யுது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து கார்த்திகை தீப திருவிழாவின் 6ஆம் நாள் வெள்ளித்தேருங்க. அண்ணாமலையாருக்கு வெள்ளித்தேர் வாகனத்தில் வருவாருங்க இன்று இரவு. நன்றி, வணக்கம்.